இருந்தது மாத்தாஜி இதுலயும். எங்க போட்டிருக்காங்க? அந்த சேலம் இதுல போட்டிருந்தாங்க. எனக்கு அனுப்புங்க அந்த லிஸ்ட். பாக்குறேன் மாத்தாஜி. என்னென்ன சாப்பிடலாம் என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு அனுப்புங்க மாதாஜி, குரூப்ல போடுங்க. அல்ல அதுல அந்த கோஸ்ட மட்டும் படம் போட்டு அது குரூப்ல போடாதீங்க மாதாஜி, எனக்கு அனுப்புங்க. ஏன்னா அது நான் அனுப்புறேன் மாதாஜி, எங்க இருக்கு தெரியல, பார்த்து அனுப்புறேன் மாதாஜி. வேற இஸ்கான் குரூப்ல போட முடியாது மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு சௌரிதாஸ்னு ஒருத்தர் அனுப்புவார் மாதாஜி. அது எங்கேயோ ஏன்னா எங்க டீடைல்ஸ் எங்கேயுமே இல்ல, இஸ்கான் டிசைர் ட்ரீல கூட இல்ல, நான் பார்த்த வரைக்கும் இல்ல. அது குரூப்ல போடுறீங்க மாதாஜி, எனக்கு அனுப்புங்க. ஏன்னா அது மாதாஜி எங்க இருக்கு தெரியல. நோ ப்ராப்ளம். ஓகே பிரபு, ஜஸ்ட் 1 செகண்ட். நித்யானந்தா, ஹரே கிருஷ்ணா. ओम नमो भगवते वासुदेवाय, ओम तत्सत। नित्यानंद बाला यही कृष्णेर प्रसादा, यहाँ का जूता कैला तुम्ही कैला अपराधा। नित्यानंद बाले ये कृष्ण प्रसादा, के जूकीला कैटा तुम्ही कैला अपराधा. Translation. Nityananda Prabhu replied, these are the remnants of food left by Lord Krishna. If you take them to be ordinary remnants, you have committed an offense. Perfect. மாதாஜி பர்பட் படிக்கவா, தமிழ்ல படிக்கிறாங்களா மாதாஜி? பர்பட் படிக்க மாதாஜி. பொருள் உரை. தமிழ்ல படிக்கனா படிங்க. மகாபிரசாதத்தின் சாதாரண சாதம் அல்லது பருப்பிற்கு சமமாக கருதுவன் நிச்சயமாக பெரிய அபராதம் இழுப்பதாக பிரகத் விஷ்ணு புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. சாதாரண உணவுப் பொருட்கள் தீண்டத்தக்கவை எனப்படுகின்றன. ஆனால் பிரசாதத்தினை பொறுத்தவரையில் அத்தகைய இருமை தன்மைகள் ஏதுமில்லை. பிரசாதம் தெய்வீகமானது. சாட்சாத் பகவான் விஷ்ணுவின் திருமேனியில் எந்த ஒரு மாற்றமோ களங்கமோ இல்லாததை போலவே பிரசாதத்திலும் எந்த ஒரு மாற்றமோ களங்கமோ இல்லை. இதனால் ஒருவன் அத்தகைய இருமையான மனப்பான்மையுடன் இருந்தால், உன் பிராமணனாக இருந்தாலும் கூட தொழுநோயினால் பாதிக்கப்பட்டு எல்லா குடுப்பு உணர்வுகளையும் இழந்து தீர்ப்பான் என்று உறுதி. அத்தகைய அபராதி நரகத்திற்கு செல்கிறான், திரும்பி வருவதே இல்லை. இது பிரகிருத் விஷ்ணு புராணத்தின் வாக்காகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம ஸ்டேட்டஸ்ல போட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு, இதுல காணும் வாட்ஸ்அப்ல. மாதாஜி இது எதுவும் கேட்கல போல. ஹரே கிருஷ்ணா. சாரி, சிக்னல் லோ ஆயிடுச்சு. ஓகே, சோ இப்ப என்ன கேக்குதா? கேக்குது. ஓகே, சோ இப்ப மாதாஜி அவரு ஸ்டேட்டஸ்ல போட்டிருந்திருப்பாங்க போல இருக்கு மாதாஜி, வாட்ஸ்அப்ல காணும் மாதாஜி. எங்கேயும் படிச்சேன். ஓகே, நோ ப்ராப்ளம், பார்க்கலாம்.
ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி நித்யானந்த பிரபு என்ன சொல்றாங்கன்னா, வெரி கிளியர்லி அந்த பிரசாதத்தை வந்து சாதாரண உணவா நினைச்சா அது மிகப்பெரிய தப்பாகும். அதனால சாதாரணத்துக்கு தான் வந்து இது சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு 2 ரகம் இருக்கும். ஆனா பிரசாதம் வந்து நம்ம சொல்லியிருக்கோம், நாய் வாயில இருந்து கூட எடுத்து சாப்பிடலாம்னு. அந்த லெவலுக்கு அதுக்கு பியூரிட்டி இருக்கு. ஏன்னா இட் இஸ் வெரி பியூர், கண்டாமினேஷன் இல்லாம ஒண்ணு இருக்கிறது. அதனால வந்து யாரா இருந்தாலும் வந்து இதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது ஒரு நிறைய பேர் சொல்றாங்களே இவருக்கு வியாதி இருக்கு தொடக்கூடாது அப்படின்னு. சோ அந்த தொட்டுவாய் இருக்கிறவங்க கூட பிரசாதம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து புனிதம் ஆயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சோ அவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அதனால இப்ப வந்து அது சாப்பிட்டாங்கன்னா சொர்க்கம். அதே மாதிரி பிரசாதத்தை நார்மல்னு நினைக்கிறவன் வந்து ரொம்ப தப்பு பண்றவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. साता सन्यासी हरि करल भोजना तबे अपराधा इव खंडना. हरे कृष्ण. सतेक सन्यासी जति करह भोजना तबे अपराध கண்டன. ஸ்ரீல நித்யானந்த பிரபு தொடர்ந்தார், நீங்கள் குறைந்தது 100 சன்னியாசிகளை உங்களது இல்லத்திற்கு வரவழைத்து அவர்களுக்கு வயிறார உணவளித்தால் தங்களுடைய அபராதம் சரி செய்யப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவரு நித்யானந்தா பிரபு சொல்றாரு, அப்படி நீ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்ட, அதை நீ வந்து சரிப்படுத்தணும்னா நீ என்ன பண்ண, குறைஞ்சது ஒரு 100 சன்னியாசியை கூப்பிட்டு அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டனா மேபி உன்னோட அபராதம் குறையும் அப்படின்றாரு. இது வந்து இன்டைரக்டா நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அதாவது நம்ம நினைக்கிறோம் இல்லையா, இது தப்பு அது தப்பு, அதனால வந்து அது தப்பு. அதாவது இதோட பிராயோச்சித்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அந்த லெவலுக்கு வந்து இது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம், கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? हरे कृष्णा. இது முடிச்சோமா இல்லையா? आचार्य कहे ना करीब सन्यासी निमंत्रणा सन्यासी नासिता मोरा साबा स्मृत धर्मा. आचार्य कहे करीब सन्यासी निमंत्रणा सन्यासी नाशीला मोरा साबा स्मृति धर्म. அத்வைத ஆச்சாரியார் பதிலளித்தார், நான் இனிமேல் எந்த ஒரு சன்னியாசியையும் ஒருபோதும் அழைக்கப் போவதில்லை. ஏனெனில் என்னுடைய பிராமண ஸ்மிருதி நெறிகள் அனைத்தையும் கெடுத்தவர் ஒரு சன்னியாசியே. அத்வைத ஆச்சாரியா சொல்றாரு, நான் வந்து ரிஸ்கே எடுக்க மாட்டேன்ப்பா, நான் வந்து இப்போ இல்லை எப்பவுமே ஒரு சன்னியாசியை கூப்பிட மாட்டேன், என்னோட பிராமண விதிகள் எல்லாம் கெடுத்ததே இவர் தான், இவர்கிட்ட நான் வச்சுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பேசிக்கலி அந்த லெவலுக்கு இன்டைரக்டா சொல்றாரு, நீ ஒரு சன்னியாசி. ஃபர்ஸ்ட் என்ன அவதுதான் சொன்னாரு, இப்ப வந்து அப்பா சன்னியாசி. அப்பனா அதான் சொல்றேனே, இகழ்வது போல புகழ்ந்துட்டு தான் அவர் இருக்காரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏத பலி துய் ஜனே கராயில ஆச்சமனா உத்தம சாயியா தே லாயியா கராயில சயனா. ஆச்சமன உத்தம ஷயா தே லையா கர இல சயன. இதன் பிறகு அவர்கள் இருவரையும் அத்வைத ஆச்சாரியர் கையையும் வாயையும் கழுவ செய்தார். அதன் பின்னர் அவர்களை நல்ல படுக்கைக்கு அழைத்து சென்று ஓய்விற்காக படுக்க வைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அவர் வந்து எல்லாம் வாய் கையெல்லாம் கழிட்டு நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. சோ இவங்க ஜோக் இன்னும் கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. लवंग इलाची बीजा उत्तम रस वासा तुलसी मंजरी सहा तिला मुख वासा. लवंग इलाची बीजा उत्तम रस वासा तुलसी मंजरी सहा तिला मुख वासा. Translations. The Advaita Acharya feed the 2 lords gloves and cardamom mixed with tulasi flowers. Thus there was a good flavor within their mouth. Hare Krishna Mataji. Thank you Mataji. நம்மளோட பெப்பர்மின்ட்
ரைட்? இப்ப சாப்பிடுறது அதே மாதிரிதான் அந்த லவங்கம் இதெல்லாம் போட்டு துளசி மஞ்சரியோட அவர் கொடுக்குறாரு. பேசிக்கலி மவுத் ஃப்ரெஷ்னர். மாதாஜி நல்ல விருந்து சாப்பிட்ட உடனே இந்த துளசி ஜாதி பத்திரி, அந்த ஜாதி பத்திரி தெரியும், பூ இதெல்லாம் மாதிரி. பூ மாதிரி அதெல்லாம் கொடுப்பாங்க மாதாஜி வாயில. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சுகந்தி சந்தானே லிப்தே கைல கலைவரா சுகந்தி புஷ்பமாலா ஆனி தீன ஹிருதய உப்பரா. சுகந்தி சந்தனே கையிலே வர சுகந்தி புஷ்பமாலா நிதில ஹரிதவ உபர. அதன் பின்னர் ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியர் பிரபுக்களின் திருமேனிகளை சந்தனத்தால் பூசி அவர்களது மார்புகளில் நறுமணமிக்க மலர் மாலைகளை சூட்டினார். கிருஷ்ணமாதாஜி. அதுக்கப்புறம் அத்வைத ஆச்சாரியா வந்து உடம்பு ஃபுல்லா வந்து அந்த சந்தனம் பூசுறாங்க, ரைட்? அண்ட் அந்த அந்த மலர் மாலைகளும் பூசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பேசிக்கலி பூ பூ அதாவது அது மாலை போடுறதுக்கு முன்னாடி சந்தனம் பூசுறது அப்போ பழக்கம், அதுதான் சொல்லிட்டு இருக்காரு. ஆச்சாரியா கரித சாலே பாத சம்வாஹனா சங்குச்சித ஹானா பிரபு பாலேன வச்சனா. आचार्य करिते साके पाद संवाहन संकुचित आच प्रभु பலேன வச்சனா. மகாபிரபு படுக்கையில் படுத்த போது அத்வைத ஆச்சாரியர் அவரது காலை பிடித்து விடுவதற்காக காத்திருந்தார். ஆனால் அதற்கு மிகவும் தயங்கிய மகாபிரபு பின்வருமாறு அத்வைத ஆச்சாரியரிடம் பேசினார். அத்வைத ஆச்சாரியர் வந்து காலை பிடிக்கிறேன்னு சொல்ற உடனே அவர் வந்து சைத்தன்யா பிரபு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு அப்படின்னு சொல்ல போறாங்க. ஏன்னா அத்வைத ஆச்சாரியா நித்யானந்தா பிரபு ரெண்டுமே அவங்க பாவம் வந்து சேவர் பாவமா இருந்தாலும் சைத்தன்யா பிரபு எதுக்கு ஸ்பெசிபிக்லி என்னன்னா சைத்தன்யா மகாபிரபு வந்து அத்வைத ஆச்சாரியாவை விட ரொம்ப யங், ரைட்? அவர் பிறக்கச்சே அவர் 30 வயசு, அதனால அவரால் அதை ஏத்துக்கவே முடியல. ஹரே கிருஷ்ணா. பௌத்த நாச்சைல துமி சாத நாச்சா நாச்சனா முகுந்த ஹரிதாசாலா ஈயா கரஹ போஜனா. ஹரே பகுத்த கிருஷ்ணா மாதாஜி. நசையிலே துமி சட நசனா முகுந்த ஹரிதாச லாயி கரக போஜன. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், அத்வைத ஆச்சாரியரே, நீங்கள் என்னை பல்வேறு விதங்களில் ஆட்டுவித்தீர். இப்போது அதனை கைவிடுங்கள். முகுந்தனுடனும் ஹரிதாசருடனும் சென்று உங்களுடைய மதிய உணவை ஏற்றுக்கொள்ளுங்கள். பொருளுரை: படுப்பதற்கு அற்புதமான படுக்கைகளை ஏற்றல், லவங்கம் மற்றும் ஏலக்காயை மெல்லுதல், உடலில் சந்தனத்தை பூசிக்கொள்ளுதல் போன்றவை ஒரு சந்நியாசிக்கு உகந்ததல்ல என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இங்கே அத்வைத ஆச்சாரியாரிடம் கூறுகிறார். நறுமணமிக்க மலர் மாலையினை ஏற்பதும் ஒரு தூய வைஷ்ணவரால் பாதங்கள் பிடித்து விடப்படுவதும் கூட அவருக்கு பொருத்தமானது அல்ல. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், நீங்கள் உங்களுடைய உறுதியினால் என்னை ஏற்கனவே ஆட வைத்துள்ளீர். தற்போது அருள் கூர்ந்து நிறுத்து கொள்ளுங்கள். நீங்கள் முகுந்தனருடனும் ஹரிதாசருடனும் இணைந்து மதிய உணவை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஹரே கிருஷ்ணமத்தன். ஸோ சைத்தன்ய சரிதாமிருதா வந்து ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு என்ன சொல்றாருன்னா, அத்வைத ஆச்சாரியர்கிட்ட சன்னியாசி வந்து இந்த மாதிரி நல்ல படுக்கையெல்லாம் படுக்கிறது, இந்த மாதிரிலாம் மவுத் ஃப்ரெஷ்னர்லாம் போடுறது அக்செப்டட் இல்லை. அதே மாதிரி இந்த மாதிரி நல்ல கார்லன்ஸும் இந்த கால் மசாஜ் இதெல்லாம் வந்து சுகம், ரைட்? இதை பண்ணக்கூடாது. நீங்க வந்து நீங்க பண்றதெல்லாம் பண்ண வச்சு என்னோட விரதத்தெல்லாம் உடைச்சிட்டீங்க. ஒரு விரதம் இல்லை, என்னோட என்ன சொல்லுவீங்க, ப்ராமிஸ்க்கு என்ன சொல்லுவீங்க, என்னோட நான் சொன்ன பண்ண மாட்டேன்னு வாக்குறுதியை வச்சுட்டீங்க. சத்தியம் இல்ல, வாக்குறுதி தான். அதை விட்டுட்டீங்க. இப்ப வந்து தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. இப்ப வந்து நான் வந்து நீங்க போய் சாப்பிடுங்க, ஹரிதாசும் முகுந்தாவும் வெயிட் பண்றாரு அப்படின்னு அவரை அனுப்புறாரு. தாபேதா ஆச்சாரியா சாகே லான துயி ஜானே கரில இச்சாய போஜனா ஏ ஆச்சலமானே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தபதே ஆச்சாரியா சங்கே ரஜாது ஹி ஜனே கரிலைச்சாய போஜன தே ஆசில மனை. அதன் பின்னர் அத்வைத ஆச்சாரியார் முகுந்தருடன் ஹரிதாசருடனும் இணைந்து பிரசாதம் ஏற்றுக்கொண்டார். அவர்கள் அனைவரும் விரும்பிய அளவிற்கு பூர்ண திருப்தியுடன் உண்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆழ்வார்.
முகுந்தா ஹரிதாஸ் இருக்கார் இல்லையா, அதை வந்து அத்வைத ஆச்சாரியா வந்து சாப்பிட்டாரு முகுந்தா இந்த உள்ள. அதனால அவங்க வந்து அதாவது அதுக்கப்புறம் அவர் போய் சாப்பிட்டாரு அவங்களோட, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுறாங்க அப்படின்னு. शान्तिपुरेरलोका सुनि प्रभुर आगमना देहिता आयतालोका प्रभुर चरणा. हरे कृष्ण माताजी। शांति पूरे लोक शुनि प्रभुर अहमना देहि दे अहिला लोक प्रभुर चरणा. சாந்திபுரத்தின் மக்கள் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அங்கே தங்கியிருப்பதை கேள்விப்பட்ட போது அவர்கள் அனைவரும் அவரது தாமரை திருவடிகளை காண்பதற்காக உடனடியாக அங்கு வந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த சாந்திப்பூர்ல இருக்கிறவங்க இல்லையா, அங்க இருக்காரு இல்லையா, அவங்க வந்து உடனே வந்து அங்க வந்துடுறாங்க அவரை பார்க்கறதுக்கு. ஏன்னா இவர் இங்க இருக்காருன்னு சரி, அதனாலதான் பர்பஸ். அவர் கூப்பிட்டு வந்த ரீசனே என்ன, சாந்திப்பூர்ல இருக்கிறவங்க எல்லாம் அவர் வந்து குட் பை சொல்லல அப்படின்றதா. அதனால அவர் இப்படி பண்றாரு அப்படின்னு. சரிங்களா. हरी हरी बाले लोका आनंदित हना चमत्कारा पाइल प्रभुरा सौंदर्य देखिना. हरि हरि बले लोक आनंदित हन्या சமத்கார பாயில பிரபுர சௌந்தர்ய தேகிஞ. மிகவும் மகிழ்ச்சியுற்று மக்கள் அனைவரும் பலமாக பகவானின் திருநாமங்களை ஹரி ஹரி என்று கூவத் தொடங்கினர். உண்மையில் பகவானின் அழகை தரிசித்து அவர்கள் வியப்பில் உறைந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்துட்டு ஹரி ஹரின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்க அவரோட அழகை பார்த்து அவ்வளோ, அதாவது எல்லா ஃபார்மையுமே அவர் அழகு அப்படின்னு. இது பார்த்தோம்னா யூஸ்வலா வந்து டுவார்ஃப் ரைட், குள்ள கத்திரிக்கான்னு சொல்லுவோம் இல்ல, அது வந்து ரொம்ப அழகு இருக்காது. ஆனா அவர் வாமன இதுன்றது என்ன, அவர் சின்னவரா தானே, வளராதவரா தானே வராரு. அதுவும் இருக்கிறதுலே அழகுல அதுதான் சொல்லியிருக்காங்க. गौरदेहा कांति सूर्या ज्यानिया उज्ज्वला अरुण वत्स्र कांति कतार्याय करे जलमाला. गौरदेह गांधी सूर्य जिनिया वस्त्र गांधी तरह अरुण वस्त्र कांति तेके करे ज्वालामाला. மகாபிரபு திருமேனியையும் அவர்கள் ஸ்ரீ பொன்னிற திருமேனியையும் சூரிய பிரகாசத்தையும் வெல்லக்கூடிய அதன் பிரகாசத்தினையும் கண்டனர். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் திருமேனியில் பிரகாசித்த காவி உடை மிகவும் அழகாக காணப்பட்டது. ஹரே கிருஷ்ண. சாரி, எங்க தெரியலையே. ஹலோ, யாருமே படிக்கலையா? ஏன்னா எனக்கு காது கேட்கலையா? சாப்பிடலாம், ஒரு செகண்ட் கோ சாப்பிடலாமா? ப்ராப்ளம் இல்ல, தேங்க்யூ. ஸ்ரீகிருஷ்ணா பைத்தன்யா பிரபு என்ன சொல்றாருன்னா, அவரோட ரொம்ப ஃபேரா இருக்கிறதால அவர் அவ்வளவு ஷைனிங்கா இருக்காரு, சூரியனை விட அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அவரோட கார்மெண்ட்ஸ்ல. சரிங்களா. நெக்ஸ்ட். ஸோ கீரை வளர்த்தி தான் செதுக்கக்கூடாது, நம்ம கொத்தமல்லி. ஸோ பேசிக்கலி எல்லாம் கீரையை விட்டுருங்க, மற்றதெல்லாம் ஓகே. ஐஷா யாயா லோக ஹர்ஷே நாயி சமாதானா லோகேரா சங்கதா தினா ஹைல அவஷானா. இசி ஜாய லோகே ஹர்ஷே நாஹி சமாதானா லோகேர சங்கட்டே தின ஹைல அவசானா. அங்கு வந்த மக்கள் அனைவரும் பெரும் மகிழ்ச்சியுடன் திரும்பி சென்றனர். பொழுது சாய்வதற்கு முன்பாக எவ்வளவு மக்கள் அங்கு கூடினர் என்பதற்கு கணக்கே இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு இல்லாம விரதம் இப்பதான் வச்சாங்க எங்க அம்மா. காலிஃபிளவர் இது பண்ண முடியாது, இது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சிட்டேன். இப்போ சரிம்மா சாப்பிடலாம் குடுமா அப்படின்னா, ஐயோ இல்ல காலி பண்ணிட்டேன் நாங்க. சரி ஓகே. ஹரே கிருஷ்ணா. பசிக்குது.
காலிஃபிளவர் சாப்பிடக்கூடாதா மாதாஜி? மாதாஜி நீங்க கன்ஃபியூஷன், நாங்க ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டோம், எல்லாமே சாப்பிடலாம், கீரை ஒண்டி தான் சாப்பிடக்கூடாது. காலிஃபிளவர் தான் அது, கீரை காலிஃபிளவர் கிடையாது. எல்லாம் சாப்பிடலாம் மாதாஜி. அதாவது கேட்டு புதுசா முட்டைகோஸ் கூட கேளுங்க, சாப்பிடலாம் சொன்னது மாதாஜி. மட்டும் ரிப்பீட் பண்றீங்க நிறைய பேரு, தயவு செஞ்சு கேளுங்க. ஹரே கிருஷ்ணா. ஆயிஷா யாயா லோக ஹர்ஷே நாஹி சமாதானா லோகேரா சங்கடா தீனா ஹைல அவஷானா. காலிஃபிளவர் பத்தி பேசலாம், நாங்க கேபேஜ் பத்தி பேசிட்டு இருக்கோம். எல்லாமே சாப்பிடலாம், கீரை ஒண்டி தான் சாப்பிடக்கூடாது. அது தெரியும், நேத்தே சொல்லிட்டாங்க மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. யார் சொன்னாங்க உங்களுக்கு? மாதாஜி தர்ணீஸ்வரி தர்ணீஸ்வரம். மாதாஜி சொன்னாங்க மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அங்கு ஹரே வந்து கிருஷ்ணா மாதாஜி. அனைவரும் பெரும் இந்த மகிழ்ச்சி அத்தி தாய்க்கு பொழுது சாய்வதற்கு முன்பாக எவ்வளவு மக்கள் அங்கு கூடினர் என்பதற்கு கணக்கே இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆயிசே ஜாய லோகே ஹர்ஷே நாஹி எத்தனை பேர் அங்க சமாதானா. இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கே இல்லாத மாதிரி அத்தனை பேர் வந்து அங்க சேராங்க அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண. சந்தியா தே ஆச்சாரியா ஆரபிலா சங்கீர்த்தனா ஆச்சாரியா நாச்சேனா பிரபு கரேன தர்ஷனா. ಸಂಧ್ಯಾದೆ ಆಚಾರ್ಯ ಆರಂಭಿಲ ಸಂಕೀರ್ತನ ಆಚಾರ್ಯ ನಾಸೇನ ಪ್ರಭು ಕರೇನ தர்ஷன. ஹரே கிருஷ்ணா. மாலை வேளை வந்தவுடன் அத்வைத ஆச்சாரியர் சங்கீர்த்தனத்தை தொடங்கினார். அவரே ஆடவும் தொடங்கினார். மகாபிரபு அதனை பார்த்து கொண்டிருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது சாயங்காலம் வந்த உடனே ஆச்சாரியா அவர் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. இப்பதான் அந்த கான்கிரிகேஷன் சாட்டிங் ஆயிடுச்சு. சோ அதனால எல்லாரும் ஒரே hold on. நித்யானந்த கோசாய் புலே ஆச்சாரிய தரினா ஹரிதாசா பாச்சே நாச்சே ஹரஷிதஹானா. ஹரே நித்யானந்த கோசாமி புலே ஆச்சாரிய தரிங்னா ஹரிதாசே பச்சே நாச்சே ஹரஷிதஜ்ஞா. அத்வைத ஆச்சாரியார் ஆடத் தொடங்கிய போது நித்யானந்த பிரபு அவருக்கு பின்பாக ஆடத் தொடங்கினார். மிகவும் திருப்தியுற்ற ஹரிதாஸ் தாக்கூரும் அவருக்கு பின்பாக ஆடத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நித்யானந்தா கோசாய் புலே ஆச்சாரிய, இது படிச்சோம் இல்ல? ஓகே. அத்வைத ஆடின உடனே நித்யானந்தா பிரபுவும் அவர் பின்னாடி ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஹரிதாஸ் தாக்கூர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டதார அவரும் ஆடுறாரு. சோ பேசிக்கலி எங்க எல்லாருமே சங்கீர்த்தம் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? की कैदी बारे साकी आजू का आनंद आर्या चीरा दीने माधव मंदिर मोरा. की बारे सखी आजू का आनंद मोर திரத்தினை மாதவ மந்திர மோர. அத்வைத ஆச்சாரியார் கூறினார், பிரேமா மாதாஜி வெயிட் பண்ணுங்க, விஜயகுமாரி மாதாஜி படிங்க, ஒரே டைம் படிக்காதீங்க ரெண்டு பேரும். ஹரே கிருஷ்ணா. அத்வைத ஆச்சாரியர் கூறினார், அன்புள்ள சகியே, என்ன சொல்வேன் யான்? இன்று மிக உயர்ந்த தெய்வீக ஆனந்தத்தை பெற்றுள்ளேன். பற்பல நாட்களுக்கு பின்னர் பகவான் கிருஷ்ணர் எனது இல்லத்தில் உள்ளார். பொருளுரை: இது வித்யாபதியினால் இயற்றப்பட்ட பாடலாகும். சில நேரங்களில் மாதவ என்னும் சொல் மாதவேந்திரபுரியை குறிப்பதாக தவறாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அத்வைத ஆச்சாரியர் மாதவேந்திரபுரியின் சீடராக இருந்ததால் அவர் மாதவ என்னும் சொல்லின் மூலமாக மாதவேந்திரபுரியை குறிப்பிடுவதாக சிலர் நினைக்கின்றனர். ஆனால் அது உண்மை அல்ல. இந்த பாடலானது கிருஷ்ணர் மதுராவிற்கு சென்ற காலகட்டத்தில் ராதா ராணியிடமிருந்து அவரது பிரிவை நினைவுபடுத்தும் வகையில் இயற்றப்பட்டது. இப்பாடல் கிருஷ்ணர் திரும்பி வந்தபோது ஸ்ரீமதி ராதா ராணியினால் பாடப்பட்ட பாடல் என்று கருதப்படுகிறது. இது மாதுர விரக என்று அறியப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது வந்து மாதுரிய விரகா சொல்லிட்டு மாதவாச்சாரியை குறிக்கல. ஏன்னா அத்வைதாச்சாரியா வந்து அவரோட குரு மாதவேந்திர புரி, அதனால சிலர் கன்ஃபியூஸ் ஆனாங்க. பட் இது வந்து கிருஷ்ணரை பத்தின பாட்டு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. ஏய் பாத கோயாயினா ஹர்ஷே ஹரேனா நர்த்தனா ஸ்வேத கம்ப பூல காஷு உங்கார கர்ஜனா. பிரேமா மாதாஜி படிங்க, ஒரு செகண்ட் இருங்க. இப்ப வந்து நித்யானந்தா பிரபுவோட குரு யாரு? நித்யானந்தா பிரபுவும் அத்வைத ஆச்சாரியும் ரெண்டு பேரும் ஒரே குரு. அதனால இன்டைரக்டா வயது வேரியேஷன் இருந்தாலும் ரெண்டு பேருமே காட் பிரதர்ஸ். எதுக்கு சொல்றேன்னா அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி வயசுல டிஃபரன்ஸ் இருக்கே இவங்க பண்றாங்களே அப்படின்றத
ஒரு விஷயம். பட் அதை விட என்னன்னா 2 பேருமே வந்து காட் பிரதர்ஸ்ன்றதும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏய் பதகாய் ஓய்யா கர்த்தே கரன நர்தன ஸ்வேத கம்ப பூலாகாசுரு குங்கார கர்ஜன. சங்கீர்த்தன குழுவை முன்னின்று நடத்திய அத்வைத ஆச்சாரியர் பெருமகிழ்ச்சியுடன் இந்த ஸ்லோகத்தை பாடினார். வியர்வை, உடல் நடுக்கம், மயிர்கூச்செறிதல், கண்களில் கண்ணீர் மற்றும் சில நேரங்களில் பேரொளி, கர்ஜனை முதலிய பரவச அறிகுறிகள் அங்கு தோன்றின. ஸோ செம்ம டென்ஷன் அவருக்கு வந்து இந்த ஃபீலிங், அந்த எக்ஸ்டசி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வேர்க்கிறது, கண்ணில் தண்ணி, ஒரு ஷிவரிங்கு, அந்த மாதிரி எல்லாம் ஒரு மாதிரியான ஒரு ஃபீலிங், ஒரு சில் கோல்ட் ஃபீலிங் எல்லாம் அவர் ஃபீல் பண்றாரு அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இதோட நிறுத்திக்கலாம். வாஞ்ச கல்பதருபியோ கிருபா சிந்துபியை வச்ச பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ் விஜய், ஸ்ரீலா பிரபாத் விஜய், நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே ஹரே கிருஷ்ணா. இப்போ கேட்டிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, பிரபு ஏதோ படிக்கணும்னு சொன்னாரு. அவர் சான்ஸ் கிடைச்சிச்சா இல்ல அவர் கொடுக்கவே இல்லையா? நம்ம படிச்சார் மாதாஜி. படிச்சார் இல்லையா? ஜானகிராமன் பிரபுஜி தான் படிச்சார் மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. ஸோ வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லைன்னா நம்ம மீண்டும் நாளைக்கு பேசலாம். நாளைக்கு நான் 2 எல்லாம் கொண்டு வந்துடுங்க ஆஸ் யூஷுவல். அண்ட் ஈவினிங் வந்து 4:45 நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க பிரேமா மாதாஜி. ஐ திங்க் லாஸ்ட் வீக் நீங்க லாஸ்ட் வீக் நான் வந்தேன் மாதாஜி. ஆனா இப்ப எல்லாம் முடிச்சிட்டாங்களே. நான் அத ஃபர்ஸ்ட் இது மாடியூல் முடிஞ்சது. நோ ப்ராப்ளம் மாதாஜி. நெக்ஸ்ட் டைம் டிசைட் பண்றச்சே கொஞ்சம் எனக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு நீங்க டிசைட் பண்ணுங்க. ஏன்னா 4:45 டிசைட் பண்ணி உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. ஏன்னா நிறைய பேர் 4:45 வந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தாங்க. ஸோ அப்படி நம்ம ஏதாவது பண்ண முடியல, இல்ல நம்மளா டிசைட் பண்ணா மத்தவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணும். ஓகே, நம்ம அப்படி அப்ரப்டா விடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன்ல இருக்கவர் யார் மாதாஜி? பின்னாடி ஸ்கிரீன்ல இருக்கிறவர் யாரு நீங்க சொல்லுங்க. ஹரிதாஸ் டாக்கூரா? ஹரிதாஸ் டாக்கூர். ஹரிதாஸ் டாக்கூர். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க தான் எண்ட் பண்ணணும் ஸ்கிரீன். நான் தான் எண்ட் பண்ணணும் மாதாஜி. நீங்க தான் ஹோஸ்டா பண்ணீங்க, எண்ட் பண்ணிடுங்க எல்லாருக்குமே. ஏன்னா லைவ் ஓடிட்டு இருக்கு. ஃபுல்லா எண்ட் ஆல் போட்டுருங்க.